இதுதான் கொசுவை கொள்ளும் நவீன மிஷின். மூட்டை பச்சை கொள்ளும் நவீன மிஷின். 2 நாளைக்கு முன்னாடி இது கீழே விழுந்ததால இப்ப அது ஆன் ஆகல. இது சரி பண்ணிட்டு இது உள்ள என்ன இருக்கு அதையும் பார்க்கலாம். சரி ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணலாம். இது பாருங்க சாதாரண கீழே கழட்டி என்ன தெரிகிறது? இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு வயர் பிளாக் வயர் மட்டும் கரெக்டா இருக்கு, இன்னொரு வயர் விட்டுருக்கு, அதனால ஃபேன் விடல. அப்புறம் ஒரு வயர் இந்த ஃபேன் வந்து தனி இப்படி உடஞ்சி, அதனால இதையும் நம்ம போட்டு இங்க ஒட்டி ஆகணும். மொத்தம் இதுல 2 ஸ்க்ரூ இருக்கு, இங்க ஒரு ஸ்க்ரூ இருக்கு, இங்க ஒரு ஸ்க்ரூ இருக்கு. இந்த இடத்துலயும் கனெக்ட் ஆயிருக்கும் வயர். ஸோ இங்க இருந்து வந்த வயரை நம்ம இப்போ சால்டரிங் பண்ணி ஒட்டிடலாம். ஃபேன் நல்லாவே சுற்றுது, ஆனால் ஷேக்கிங்காக தான் இருக்கும், ஏன்னா நம்ம இதை ஒன்றும் ஒட்டலை. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஒட்டிடலாம். A few moments later. ஒரு எவ்ரிதிங் வாங்கியாச்சு. இப்போ ஒன்றும் நம்ம இந்த முழுசா போயிடல, இங்கே மேலே போர்டை பார்க்கணும், அதையும் பார்த்தோம். இது கிட்டத்தட்ட ஒரு 6 ஸ்பூன் கிட்ட போட்டுருக்காங்க. சரி, திருப்பி எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதை நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். என்ன ஆன் ஆக மாட்டேங்குது? ஸ்விட்ச் ஆன் பண்ண மறந்துட்டேன், அதான் பிரச்சனை. இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன். இதோட வீடியோ என்ன ஆக போகிறது இல்லை, இதுங்க கோஸ்ட் ஏன் இந்த ப்ளூ லைட்டுக்கு அட்ராக்ட் ஆகுது அதை பற்றி இப்போ பார்க்கலாம். பொதுவாக இன்செக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டுக்கு அட்ராக்ட் ஆகிப்போம். இதில் 2 வகையானது. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஃபோட்டோடாக்டிக் இன்செக்ட், அதாவது லைட்டுக்கு அட்ராக்ட் ஆகி போகக்கூடிய இன்செக்ட், அதாவது மஸ்கிட்டோஸ் இந்த மாதிரியான. 2வது நெகட்டிவ் ஃபோட்டோடாக்டிக் இன்செக்ட்ஸ், அதாவது லைட்டை பார்த்தோன்னே விலகி போகிற இன்செக்ட், காக்ரோச் இந்த மாதிரி. சரி, இப்போ ஏன் இன்செக்ட் லைட்டுக்கு அட்ராக்ட் ஆகுது? இதுக்கு மொத்தம் நிறைய தியரிஸ் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் தியரியா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு டார்க் ரூம்ல இருக்கும்போது ஒரு லைட்டை பார்த்தோன்னே நம்ம அதை பார்த்து போறோம், அந்த திசையை நோக்கி போறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் கொசுவும் அந்த லைட்டை பார்த்தோன்னே அந்த திசையை நோக்கி போதுன்றாங்க. 2வது தியரியா என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க என்ன கிணறு வெட்டிட்டு இருக்காங்க பேசி. 2வது தியரியா நைட் டைம்ல நமக்கு டெம்பரேச்சர் கூல் ஆகும்போது இந்த கொசு வார்ம்னஸ் தேடி போகும். அந்த லைட்னால வெளியிடுற ஹீட் எனர்ஜி அதுக்கு அந்த வார்ம்னஸ் தரனால அந்த திசையை நோக்கி மஸ்கிட்டோஸ் இன்செக்ட் மூவ் ஆகுதுன்னு 2வது தியரி. இது மாதிரி நிறைய தியரி இருக்கு. இதுக்கு வந்து சரியானது இதுதான் ரீசன் அப்படின்ற ஒரு இது இல்லை. இப்போ ஏன் மஸ்கிட்டோஸ் இந்த மாதிரி திங்ஸ்லாம் ப்ளூ பர்பிள் இந்த மாதிரி கலருக்கு ஈஸியா அட்ராக்ட் ஆகும்? ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கிட்ட தெரிஞ்சுக்க இருங்க. இந்த கலர்ஸோட வேவ் லென்த்லாம் ஈஸியா மஸ்கிட்டோஸை அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதனாலதான் இந்த கலர் நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்றோம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஹோட்டல்ஸ்ல பாக்ஸ் மாதிரி தனியாக ஒரு ஓரத்துல வச்சிருப்பாங்க. அந்த பாக்ஸ்ல எப்பவுமே ஒரு ப்ளூ கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். இது எதுக்குன்னா, எனக்கு என்னடா தெரியும், கேளுடா. இந்த ஃபுட்டுல எந்த கொசுவும் வராம டிசீஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கிறதுக்காக இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸ் வந்து அந்த மஸ்கிட்டோ இந்த மாதிரி இன்செக்ட்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணிக்கும் இந்த லைட்னால. அதே நேரத்துல அதை அட்ராக்ட் ஆகும்போது சைட்ல அந்த கம்பியில சின்னதா ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் போரி இருக்கும். ஸோ இதனால அங்க வரும்போது அந்த கொசுக்கள் எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு அங்கேயே விழுந்துடும். இதனாலதான் இந்த மாதிரி யூஸ் பண்றோம். இதே கான்செப்ட் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றோம். லைட் அதே தான், ஆனா அந்த எலக்ட்ரிக் கரண்ட்டுக்கு பதிலாக நம்ம ஒரு ஃபேன் யூஸ் பண்றோம். இந்த ஃபேன்னால அந்த கொசுக்கள் உள்ள மாட்டி அந்த உள்ள பாக்ஸ்ல வந்துடுது. இப்படிதான் இந்த டிவைஸ் வேலை செய்யுது. அப்பாடா, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, ஆனா இது கொசு கரெக்டா அட்ராக்ட் பண்ணி உள்ள வைக்கதா அதை பார்க்கல. அதை இன்னைக்கு நைட்டு மாட்டிட்டு நாளைக்கு காலையில எவ்வளவு கொசு மாட்டிருக்கு அதை பார்க்கலாம். இன்னைக்கு டே 2, இது நேற்று நைட்டு ஃபுல்லா ஆன்லயே இருக்கு. இப்போ எவ்வளவு கொசு இதுல மாட்டிருக்குன்றத பார்க்கலாம். என்னது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட தாட்ஸ் கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.